ராவணன் எப்போது வெல்லப்பட்டான்? ஒருமுறை ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானம் ஏறி பவனி வந்து கொண்டிருக்கிறான். அது அவனது அண்ணன் குபேரனிடம் இருந்து அவன் பறித்து கொண்டது. இப்படி அவன் பவனி வரும் வேளையிலே கைலாய பர்வதம் அவன் வழியில் தடையாக வருகிறது. உடன் விமானத்தில் இருந்து குதித்த ராவணன் தனது 20 கைகளாலும் கைலாயத்தை பெயர்த்தெடுக்க முற்பட்டான். அதை அசைத்தும் விட்டான். பின்பு முக்கன் முதல்வன் தனது கால் கட்டை விரலை கைலாய பர்வதத்தில் வைத்து அழுத்த அவன் அங்கு சிக்குண்டு இடர்பட்ட பின்பு ஈசனர்களால் அவன் விடுபட்டதும் நாம் அறிந்ததே. இப்படி பிரளயகர்த்தாவான ஈசனின் இருப்பிடத்தையே அசைத்த வீரன் ராவணன். அது மட்டுமல்ல, அந்த ராவணன் தேவர்களின் அதிபதியான இந்திரனையும் வென்றவன். ராவணனோடு யுத்தம் நடக்கும்போது ராமன் தசமுகனின் முதுகில் காயங்கள் இருப்பதைக் கண்டு வியக்கிறான். உடன் அருகில் இருந்த விபீஷணனிடம், ஒரு உண்மையான வீரனுக்கு மார்பில் காயம் இருக்குமே ஒழிய முதுகில் காயம் இருக்காது. ஆனால் உனது அண்ணன் ராவணனுக்கோ முதுகில் காயங்கள் இருக்கிறது. இதற்கு என்ன அர்த்தம் விபீஷணா என்று கேட்கிறார். ராமன் வாயால் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதும் விபீஷணனுக்கு கோபம் தலைக்கு ஏறியது. என்ன ராமா, எனது அண்ணன் கோழை என்று நினைத்து விட்டாயா? உலகங்களில் எங்கு தேடினாலும் என் அண்ணனைப் போல் ஒரு சுத்த வீரனை காண முடியாது. என் அண்ணன் பொழுதை கழிக்க இந்திரனிடம் இருந்து வென்று வந்த ஐராவத யானைகளோடு மல்யுத்தம் புரிவான். அப்போது அந்த யானைகள் அவனது மார்பில் தாக்கும். அதன் காரணமாக ஐராவதத்தின் தந்தங்கள் என் அண்ணனுடைய மார்பை துளைத்து முதுகு வரை இறங்கிவிடும். ஐராவதத்தின் தந்தத்தை உடலில் இருந்து பிரித்தெடுக்க என் அண்ணனுக்கு மனமில்லை. ஆகவே அதை அப்படியே விட்டுவிட்டான். அது மாறாத ரணமாக அவனது முதுகில் உள்ளது. இது தெரியாமல் அவனை கோழை என்று நினைக்காதே என்று புரிந்து தள்ளிவிட்டான் விபீஷணன். இப்படி தேவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களது யானைகளுக்கும் கூட சிம்ம சொப்பனமாக இருந்த மனிதன்தான் ராவணன். இப்படிப்பட்ட ராவணன் ஒரு நாள் நர்மதை நதிக்கரையில் உள்ள மகிஷ்மதி என்ற நகரத்தில் கூடாரம் அமைத்து தங்கியிருந்தான். அப்போது திடீரென்று நர்மதை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி ராவணனுடைய கூடாரத்தையே மூழ்கடித்தது. ராவணன் அந்த வெள்ளத்தில் தத்தளித்து போனான். இதைக் கண்டு கரையில் இருந்த பெண்களும் அவர்களுடன் இருந்த 1000 கைப்படைத்த ஒருவனும் நகைத்தனர். அந்த 1000 கை கொண்டவன் வேறு யாரும் அல்ல, சாட்சாத் கார்த்த வீர்யார்ஜுனன் என்ற அரக்க அசுர குணம் படைத்த வேந்தன் தான். உண்மையில் நர்மதையில் வெள்ளம் பெருக்கெடுக்க காரணமே அவன்தான். அவன் தனது 1000 கைகளையும் நர்மதையின் குறுக்கில் போட்டு அதன் பிரவாகத்தை தடுத்தான். பின்பு அவன் தனது கைகளை அங்கிருந்து எடுக்கவே நர்மதை மடை திறந்த வெள்ளமாக பாய்ந்து ஓடத் தொடங்கியது. அதனால் அந்த வெள்ளத்தில்தான் சிக்குண்டான் ராவணன். கார்த்த வீர்யார்ஜுனனும் அவனது சேவகிகளும் வெள்ளத்தில் தத்தளிக்கும் தன்னை கண்டு எள்ளி நகையாடியதும் ராவணனுக்கு கோபம் கண்ணை மறைத்தது. சிங்கம் போல கர்ஜித்துக் கொண்டு கார்த்த வீர்யார்ஜுனன் மீது பாய்கிறான். பிறகு நடந்த போரில் கார்த்த வீர்யார்ஜுனன் ராவணனை வீழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அவனை ஒரு கயிறால் கட்டி தனது நகரத்தில் இருப்பவர்களுக்கு, இதோ வாருங்கள் 10 தலை பூச்சியை என்று வேடிக்கை காண்பிக்கிறான். இப்படி மகாபலம் பொருந்திய ராவணனையே பூச்சியாக நசுக்கியவன்தான் கார்த்த வீர்யார்ஜுனன். இந்த கார்த்த வீர்யார்ஜுனன் திருமால் தத்தாத்ரேயராக அவதாரம் எடுத்தபோது அவரது தரிசனத்தையே பெற்றவன். அவரிடம் திருமாலின் திருக்கையாலேயே மரணமடைய வேண்டும் என்ற வரத்தை கேட்டு வாங்கிய மாபெரும் விஷ்ணு பக்தனாவான். ஆக மொத்தம் கார்த்த வீர்யார்ஜுனன் மாபெரும் வீரன் மட்டுமல்ல, மாபெரும் விஷ்ணு பக்தனும் கூட. இப்படிப்பட்ட கார்த்த வீர்யார்ஜுனன் ஒரு முறை வேட்டையாடிவிட்டு பரசுராமனின் பிதாவான ஜமதக்னியின் ஆசிரமத்திற்கு வருகிறான். அவனுக்கும் அவனது படையினருக்கும் ஜமதக்னி முனிவர் தன்னுடைய காமதேனுவின் துணை கொண்டு அமோகமாக விருந்து படைக்கிறார். அதைக் கண்ட கார்த்த வீர்யார்ஜுனன் தனக்கு அந்த காமதேனு வேண்டும் என்று கேட்கிறான். காமதேனு முனிவர்களின் தனிச்சொத்து என்கிறார் முனிவர். பிறகென்ன, பெரிய யுத்தமே வந்தது. காமதேனுவிடமிருந்து 1000 வீரர்கள் தோன்றினார்கள். கார்த்த வீர்யார்ஜுனன் சேனை அனைத்தும் நாசமானது. கோபமடைந்த அந்த வீரன் ஜமதக்னியை கொன்றுவிட்டு காமதேனுவின் கன்றை கவர்ந்து சென்று விட்டான். பிறகு சுக்ராச்சாரியாரின் உதவியால் ஜமதக்னி முனிவர் உயிர் தெழுகிறார். தன் தந்தையின் இந்நிலைக்கு காரணம் கார்த்த வீர்யார்ஜுனன் தான் என்று உணர்ந்த பரசுராமர் அவனை எதிர்த்து போருக்கு செல்கிறார். அவனுடைய படை அனைத்தையும் துவம்சம் செய்தார் பரசுராமர்.
இதனால் கோபம் கொண்ட கார்த்தவீர்யார்ஜுனன் போர்க்களத்திற்கு வந்து பரசுராமரை கண்டபடி தாக்கினான். அவன் செலுத்திய பாணங்கள் பரசுராமரை ஒன்றும் செய்யவில்லை. மாறாக பரசுராமர் விட்ட பாணங்கள் அனைத்தும் அவனது 1000 மலை போன்ற கரங்களையும் பூவை கொய்வது போல வெட்டி வீழ்த்தியது. அப்போதுதான் அவன் தன் முன்னால் நிற்பது சாட்சாத் பரம்பொருளே என்பதை உணர்கிறான். பின்பு ஒரு நொடி கூட தாமதிக்காமல் பரசுராமன் பாதத்தில் கார்த்தவீர்யார்ஜுனன் சரணாகதி அடைகிறான். பிறகு அவன் முக்தியடைந்தான் என்பதை சொல்லவும் வேண்டுமா? இப்படிப்பட்ட பரசுராமர் சீதையின் சுயம்வரம் முடிந்ததும் ஜனகராஜ சபைக்கு வருகிறார். வந்தவர், யார் என்னுடைய ஆராத்திய தெய்வம் ஈசனின் வில்லை உடைத்தது என்று கொக்கரிக்கிறார். ராமன் மெதுவாக அவரது பாதங்களை பணிந்து, சுவாமி, நானே மட்டுமே ஏற்றினேன். ஆனால் வில் எப்படி உடைந்தது என்பதை நான் அறியேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்கிறான். ஓஹோ, புறமெரித்த பரமனின் வில் மானிடனாகிய உன் கையில் எளிதில் உடைந்து விட்டது. இதை நான் நம்பவும் வேண்டுமா? நன்றாக இருக்கிறது நீ கூறும் பொய். ஐயனே, ரகுவம்சத்தில் பிறந்த நாங்கள் பொய் என்பதை அறியவே மாட்டோம். உண்மையில் அது என் கைப்பட்டவுடன் உடைந்து விட்டது. என் ஈசன் மேரு மலையையே வில்லாக வளைத்தவன். அவன் புயங்கள் பட்டு உடையாத வில் கேவலம். ஒரு நரன் உன் கைப்பட்டு உடைந்து விட்டதா? நல்லது, இதோ இது சாட்சாத் அந்த பரந்தாமனின் வில்லான சாரங்கம். முடிந்தால் இதில் நாணை ஏற்றி அம்பு போடு பார்க்கலாம் என்று சொல்லி ராமனின் கையில் விஷ்ணுவின் தனுசை கொடுத்தார் பரசுராமர். ராமன் அதை அனாவசியமாக வாங்கினான். அம்பையும் அதில் பூட்டிவிட்டான். பின்பு மெல்ல கேட்டான், சுவாமி, எதை குறிவைக்கட்டும்? ராமன் வில்லை பூட்டிய விதமும் அதில் நான் பூட்டிய விதமும் அவன் அந்த நாராயணனே என்பதை பரசுராமருக்கு சொல்லாமல் சொல்லியது. ராமன் யார் என்ற உண்மையை அறிந்தபின் ஒரு நொடி கூட தாமதிக்கவில்லை. ராமா, என் தவ வலிமையையும் என் ஆணவத்தையும் உன் பாணத்துக்கு இரையாக்கு. அவை இரண்டும் தான் நான் நற்கதி பெறுவதற்கு தடையாக இருக்கிறது என்று சொல்கிறார் பரசுராமர். வெற்றி என்பது ஒருவரை கொல்வது அல்ல, எதிரியை அடிபணிய வைப்பதே உண்மையான வெற்றி. அந்த வெற்றியில்தான் நம் எதிரி நம்மை அவனை விட உயர்ந்தவனாக ஒப்புக்கொள்கிறான். இதில் வருவதே உண்மையான வெற்றி. நம் எதிரியை கொல்வதால் வருவது இல்லை. ஆகவே ராமன் பரசுராமரை கொல்லவில்லை என்றாலும் அவரை வென்றுவிட்டான் என்று பொருள். இதில் மேலும் ஒரு சந்தேகம் வரும். பரசுராமரும் விஷ்ணுவின் அவதாரம்தான், ராமபிரானும் விஷ்ணுவின் அவதாரம்தான். அப்படி இருக்க ஏன் இப்படி ஒரு நாடகம் என்பதே அந்த சந்தேகம். அதற்கு நம் ஆச்சாரியார்கள் பின்வருமாறு பதில் சொல்கிறார்கள். ராமன் முழு முதலே ஆயினும் அவன் இப்போது தன்னை மனிதனாகவே அறிவித்துக் கொண்டுள்ளான். மனிதனாகவே நடக்கிறான். அப்படி இருக்க அவன் பின்னாளில் செய்ய போகும் சாகசங்களுக்கு புஜபலம் மட்டும் போதாது, தபோபலமும் தேவை. அந்த தபோ வலிமையை பரசுராமன் ரூபத்தில் அடைகிறான் பகவான். பின்பு இந்த நாடகத்தின் மூலமாக ராமனாக இருந்த பகவான் அதை அவரிடமிருந்து வாங்கிக் கொண்டான். உலகை அழிக்கும் பிரளயங்கரரான ஈசன் இருக்கும் கைலாயத்தை பந்தாடியவன் ராவன். அவன் இந்திரனையே வென்றவன். ஐராவதத்தோடு மற்போர் புரியும் மாவீரன். அவனை 10 தலை பூச்சி என்று நசுக்கியவன் கார்த்தவீர்யார்ஜுனன். அந்த கார்த்தவீர்யார்ஜுனனை கலங்கடித்தவர் பரசுராமர். அந்த பரசுராமரின் ஆணவத்தையே அழித்துளித்தவன் ஸ்ரீராமன். இப்படி ராவணனை விட 1000 மடங்கு இருக்கும் பரசுராமரை வென்றபோதே ராமன் ராவணனை வென்றுவிட்டான் என்கிறார் வேதாந்த தேசிகர். ஒரு சக்கரவர்த்தியை வென்றால் அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கும் சிற்றரசர்களையும் வென்றதாகத்தானே பொருள். ஆக மொத்தத்தில் சீதையின் சுயம்வரத்தின் போதே ராவணன் வெல்லப்பட்டான் என்று வேதாந்த தேசிகர் சொல்வது வாஸ்தவம்தானே? சரி, வேதாந்த தேசிகர் எந்த கிரந்தத்தில் இந்த தகவலை பதிவு செய்கிறார்? திருவகீந்தபுரத்தில் அன்னவர் மகாவீர வைபவம் என்று கவிதையை அரங்கேற்றுகிறார். அதில் இராமாயணத்தில் உள்ள பல ரகசியங்களை பதிவிடுகிறார். இந்த நூலில்தான் நாம் இதுவரை அனுபவித்த கருத்து உள்ளது. இனி யாராவது ராவணன் எப்போது வெல்லப்பட்டான் என்று கேட்டால் தயங்காமல் சீதையின் சுயம்வரத்தின் போதே ராவணன் வெல்லப்பட்டான் என்போம். உண்மையும் அதுதானே? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவோடு சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.